வணக்கம் மக்களே, நான் தான் கௌதம் அண்ட் தென் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆம்ஜி பேர்ட்ஸ் வேர்ல்டு. ஓகே மக்களே, இன்றைக்கான வீடியோக்குள்ளே போக போகிறோம். ஸோ இன்றைக்கி நாம் வந்து புதுசாக வந்து ஒரு 10 பார்ட்டிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபின்ச்சஸ் வந்து ப்ரீட் பண்ண போகிறோம். ஆமாம் மக்களே, நாம் வந்து லவ் பேர்ட்ஸை தொடர்ந்து ஃபின்ச்சஸும் வந்து வேறு லெவலில் இப்போ ப்ரீடிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த கிளிப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி போன அன்பாக்சிங்கில் பார்த்துருப்பீங்க. லைக் நான் வந்து புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 பேர் வந்து ஃபின்ச்சஸ் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ஃபின்ச்சஸ் எல்லாமே இப்போ ப்ரீடிங்க்கு பக்காவாக ரெடி ஆகிட்டாங்க. இன்றைக்கி நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பேர் ஃபின்ச், இந்த 10 பேர் ஃபின்ச்சஸ் இருக்கு இல்லையா? ஸோ இந்த 10 பேர் ஃபின்ச்சஸ் வந்து எப்படி ப்ரீடிங் போட போகிறோம், அதுக்கு என்ன சைஸ் கேஜ் கொடுக்குறோம், என்ன மெட்டீரியல்லாம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து பிகினராக இருந்தால் கண்டிப்பாக ஃபின்ச்சஸ் ப்ரீடிங்கான A to Z வந்து இதில் டிப்ஸ் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். மறக்காம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபின்ச்சஸ் ப்ரீடிங் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாத்துக்கும் மைண்டில் வர்றது என்ன ப்ரீடிங் பாக்ஸ் யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு, நான் இதுக்கு முன்னாடி ஒரு ரவுண்ட் ஷேப் கூட, அதுக்கப்புறம் பானை அதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், போய் மறக்காம செக் பண்ணி பாருங்கள். இந்த டைம் புதுசாக இந்த ஸ்கொயர் பாக்ஸ் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்ன ரீசன்னா, நான் டிஃப்ரெண்ட்டான விஷயத்தை ட்ரை பண்ணுறப்ப தான் உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத நான் ஈஸியாக கண்டுபிடிச்சி சொல்ல முடியும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் எல்லாத்தையும் ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு டிஃபரன்ஷியேட் பண்ணி காமிக்கணும் இல்லையா? ஸோ அதனால தான் இந்த டைம் வந்து நான் 8 பார்ட்டிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இதே தான் யூஸ் பண்ண போகிறேன். ஒரு பார்ட்டிஷனுக்கு ரவுண்டான ஒரு கப்பும், இன்னொரு பார்ட்டிஷனுக்கு பானையும் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நெஸ்ட் பாக்ஸ் முடிஞ்சு, நெக்ஸ்ட் வந்து நெஸ்டிங் மெட்டீரியல் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து நெஸ்டிங் மெட்டீரியலுக்கு வெளியே கொடுத்து 20 rupees ஒரு பேக் கொடுத்து வாங்குகிறோம். ஸோ அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நான் வந்து ஆல்ரெடி ப்ரீட் பண்ணப்போ எனக்கு வந்து தேங்காய் நார் வந்து செம்ம ரிசல்ட் கொடுத்துச்சு. ஸோ அதனால தான் தேங்காய் நாரை இந்த டைம் நான் எல்லாத்துக்கும் சஜஸ்ட் பண்ணுறேன். இந்த தேங்காய் நார் வந்து எனக்கு வந்து வீட்டில் டே டு டேல தேங்காய் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதுலேருந்து நாரை எடுத்து வச்சாலும் சரி, அப்படி இல்லைன்னா உங்கள் ஊரில் மார்க்கெட் இருக்கும், மார்க்கெட்டில் வேஸ்ட்டாக தான் தேங்காய் நார்லாம் எடுத்து போடுவாங்க. அவங்ககிட்ட கடையில் கேட்டு நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா லோ ப்ரைஸ் அப்படின்னா ஃப்ரீயாகவே எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் ஃப்ரீயாக தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஓகே மக்களே, இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட புது 8 பார்ட்டிஷன் கேஜ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இந்த மாதிரி வந்து நெஸ்ட் பாக்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ இதில் தான் நாம் வந்து ஃபுல்லாக ப்ரீடிங் விட போகிறோம். இந்த கேஜில் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபின்ச்சஸ் தான் இருக்க போகுது. இதுவுமே மியூட்டேஷன் ஃபின்ச்சஸ் கிடையாது. இந்த 8 பார்ட்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா எம்டியான வெறும் ஃபின்ச்சஸ், நார்மல் ஃபின்ச்சஸ் மட்டும் தான். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில நெஸ்ட் பாக்ஸில் ஆல்ரெடி நானே உள்ளே வந்து ரீஃபில் பண்ணி வச்சுட்டேன், அது ஃபில் பண்ணி வச்சுட்டேன் தேங்காய் நாரை. ஒரு சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா எம்டியாக வெறும் பாக்ஸ் மட்டும் விட்டு வைக்க போகிறேன். இதில் என்ன கொஸ்டின்னா உங்களுக்கு, ஸோ இதில் வந்து எந்த பாக்ஸில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து எக் லே பண்ணும் ஃபின்ச்சஸ், ஓகேங்களா? ஆல்ரெடி நெஸ்ட் பில் பண்ணி வச்சதா, இல்லை இந்த மாதிரி நெஸ்ட் பில் பண்ணாமல் வச்சிருக்கிறது இல்லையா, எதில் வந்து ஃபர்ஸ்ட் எக் லே பண்ணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ண போகிறீங்க. ஸோ யார் சொல்கிறது கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம் ஃபின்ச்சஸ் ஒரு ரிசல்ட்டில். ஃபின்ச்சஸை பொறுத்த வரைக்கும் ப்ரீடிங் போட்டோம் அப்படின்னா வித்தின் அ மந்தில் வந்து கண்டிப்பாக நமக்கு ரிசல்ட்ஸ் கிடச்சிரும். நாம் இப்போ வந்து ப்ரீடிங் போட்டாச்சு, அது ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சீக்கிரமாக அப்டேட் பண்ணுறேன். ஓகே மக்களே, மெயினாக இப்போ வந்து 10 பார்ட்டிஷனில் உங்களுக்கு ஒவ்வொரு பேரும் நான் தனித்தனியெல்லாம் காமிக்கல. என்ன ரீசன்னா, ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஜீப்ரா இல்லைனா ஃபானு, அது கூட வந்து ஒயிட் ஃபின்ச்சஸ், இப்படி தான் நான் எல்லாமே போட்டிருக்கேன். அது ஒவ்வொன்றா காமிச்சாலும் உங்களுக்கும் பெருசாக அப்பீலிங்காக இருக்காது. ஸோ அதனால தான் இந்த டைம் நான் என்ன பண்ணிட்டேன்னா, உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோ மாதிரி மட்டும் இந்த வீடியோ ஃபுல்லாக கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் நம்மளோட எக் அப்டேட்டில் ஒவ்வொரு பேரை பற்றியும் இண்டிவிஜுவலாக எல்லாமே காமிக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு டைமும் இண்டிவிஜுவலாக காமிச்சோம் அப்படின்னா உங்களுக்கும் போர் அடிச்சிடும் இல்லையா? ஸோ அதனால தான். ஸோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கேட்ட மாதிரியே எந்த ஒரு பாக்ஸில் வந்து சீக்கிரம் எக் வைக்க போகுது அப்படிங்கிறத மறக்காம நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் பார்க்கறதுல இருக்கிறது எல்லாமே மேல். ஸோ ஃபின்ச்சஸ் ப்ரீடிங் எந்த பேர்ட்ஸ் ப்ரீடிங்காக இருந்தாலும் சரி, ஸோ ப்ரீட் பண்ணுற போகிறதுக்கு முன்னாடி 1 மந்த்தோ 2 மந்த்தோ மேல் தனியாக ஃபீமேல் தனியாக நீங்கள் பிரித்து வச்சிடணும். அப்படி பிரித்து வச்சா மட்டும்தான் உங்களுக்கு ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும். அப்படி பிரித்து வச்சனால என்ன பெனிஃபிட் எனக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிறத நான் அப்கமிங் வீடியோஸில் உங்களுக்காக நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அந்த இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அதுக்கான ஃபுட்டு. ஸோ இதுக்கு வந்து என்ன மாதிரி ஃபுட்ஸ் கொடுக்கலாம், அந்த என்ன மாதிரி ஃபுட்ஸ் எல்லாம் வேணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபின்ச்சஸோட ஃபுட்டுக்காகவே தனியாக ஒரு வீடியோ மேக் பண்ணுறேன். ஃபின்ச்சஸ்க்கு எக் ஃபுட் எப்படி மேக் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜஸ்ட் போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் தென் நிறைய பேர் அது வந்து ஒர்க் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து பர்சனலாக ஃபீட்பேக் கொடுத்தாங்க. ஏன்னா நான் ஒர்க் பண்ணி பார்த்துட்டு எனக்கு அது ரிசல்ட் கொடுத்தனால தான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணேன். நீங்களும் நிறைய பேர் வந்து ப்ரோ இது எனக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, இதனால் எக் வைக்கல, இப்போ எனக்கு எக் வச்சிருக்குன்னு சொல்கிறப்ப எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் ஐக்கனும் மறக்காமல் டச் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நாம போகிற எல்லா இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வந்து வந்துகிட்டே இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி இது ஒரு முக்கியமான விஷயம் இந்த இடத்துல உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நாம் இதுக்கு முன்னாடி 2 பேர் ஃபின்ச்சஸ் வச்சுருந்தோம், அதோட சிக்ஸ் எல்லாமே இப்போ சேலுக்கு இருக்குது. ஸோ அந்த சிக் உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் எனக்கு வந்து வாட்ஸ்அப், அது இன்ஸ்டாகிராம், அது ஃபேஸ்புக்கில் மெசேஜ் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு 7-8 சிக்கு நம்ம கிட்ட இருக்குது. ஸோ இந்த சிக் மட்டும் தான் இப்போதைக்கு சேல் இருக்குது. இதில் ஜீப்ரா இருக்குது, அந்த நார்மல் இருக்குது, ஃபான் இருக்குது, பைட் இருக்குது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு எந்த சிக்ஸ் வேணுமோ நீங்கள் வந்து அழகாக வீட்டில் வந்து பை பண்ணிக்கலாம். அதாவது நம்ம ஃபார்மில் வந்து பை பண்ணிக்கலாம். என்னோட லொக்கேஷன் வந்து நான் வந்து ஈரோட்டில் இருக்கேன். ஸோ அண்ட் தென் நீங்கள் வந்து நம்மளோட ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜில் போய் மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னோட காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் தாராளமாக நீ காண்டாக்ட் பண்ணிட்டு நேராக ஃபார்ம்லேயே வந்து எடுத்துக்கலாம். இல்லை டிரான்ஸ்போர்ட்டேஷன் வேணும்னா நான் இதுக்கு ப்ரீவியஸான வீடியோவில் சொன்ன மாதிரியே தான், நான் பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்னா ட்ரை பண்ணலாம். அதர் தென் தட் நீங்கள் மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஃபார்ம்லேயே வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எனக்கும் ரொம்ப
ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும், உங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். அண்ட் தென் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து எடுக்கிறப்ப உங்களுக்கு வந்து டிப்ஸ் வேணும்னாலும் நீங்கள் அழகாக என்கிட்ட கேட்கலாம். நான் எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். இது மட்டும் இல்லாமல், இல்லை ப்ரோ எனக்கு வந்து இந்த மாதிரி டவுட்ஸ்லாம் இருக்குது, நீங்கள் வீட்டில் சொல்கிறீங்க, இட்ஸ் ஓகே. பட் எனக்கும் இண்டிவிஜுவலாக நிறைய டவுட்ஸ் இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். அந்த டவுட்லாம் என்கிட்ட நீங்கள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, நான் ஃபர்ஸ்ட்டே சொன்ன மாதிரி ஃபேஸ்புக் ஆர் இன்ஸ்டாகிராமில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இப்போ கொஞ்ச நாள் ரிப்ளை பண்ண முடியல, பட் இப்போ வந்து எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மறக்காமல் நீங்கள் வந்து எனக்கு அழகாக வந்து அந்த கொஸ்டின் கேட்டிங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயம் தான் அவங்க கூடவே ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே மக்களே, இந்த ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் சூப்பரான வீடியோஸ் உங்களுக்காக நிறைய வந்துகிட்டே இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னும் சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ண வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து டேட்டாபேஸ் சொல்லிட்டு நான் உங்கள் வளர்ப்பேன் கௌதம், ஷைனிங் ஆஃப். நன்றி மக்களே.